In this video, we are going to see the topic indexing methods. Okay, let's see the different types in indexing. First one is actually there are four types in indexing methods. First one is ordered indices, and then primary index, clustering index, and second index. Again, the primary index has two types. One is dense index and sparse index. Okay, let's see what is ordered indices. Okay, so in the index are usually sorted. To make searching faster. So order index la enna agum appadina indexes vandu okay usually sorted to make searching faster. Sorted manner la dhaan index irukum. Okay, so in the indexes which are sorted is known as ordered indexes. So sorted adhaadhu sorted manner la irukkira index ah nama enna solvom ordered indexes nu solvom. Okay, so what is ordered indexes? The indexes which are sorted is known as order indexes. Okay, let's see what is primary index. Okay, if the index is created on the basis of the primary key of the table, then it is known as primary indexing. Okay, so indexing vandha nama primary key vachi nama vandha search key use pannom appadina, if the search key is a primary key, okay, then the particular indexes. Okay, so if we use okay primary key in the search index, okay, in the primary key as a search key in the index, then it is known as, then the indexing is known as primary indexing. Okay, so namakku vandu theriyum indexing la two columns undu. First columns vandu search key and second one the pointer. Okay, reference adhaadhu pointer irukum and address irukum. Okay, so in the search key, if the search key is a primary key, okay, in the indexing, okay, then it is known as primary indexing. Okay vaama, so let's see. As primary keys and also as primary keys are stored in sorted manner, the performance of the searching operation is quite efficient. Okay, so namma vandha primary search key vandha primary key use pandrathu, that is primary indexing, as well as the primary keys are stored in sorted order. Okay, so appdi irundhuchu appadina the performance will be quite efficient. Okay, the primary index can be classified into two types. One is dense index and sparse index. Okay, so primary key la rendu types irukku, one is dense and another one is sparse. Okay, let's see what is dense index. The dense index contains an index record for every search key value in the data table. Okay, so nama store pandra adha data blocks la store pandra ovvor record ku nama vanda index create pannom appadina, that is dense record. So for example, I have 10 records, that is r1 to r10 in data blocks. Data blocks la na vanda secondary memory la enna panniruken 10 records vechiruken. Okay, so and ovvor 10 records ku na indexing store pannen appadina, that is r1 to r10 oda okay அதோட அட்ரஸ் இங்க இருக்கும். ஓகே, ஸோ அட்ரஸ் இங்கே இருக்குது. ஸோ அதுக்கு ஒவ்வொரு ரெக்கார்டுக்கும் நான் இண்டெக்ஸிங் மெயின்டைன் பண்ணனா, ஸோ த டைப் ஆஃப் இண்டெக்ஸிங் இஸ் டென்ஸ் இண்டெக்ஸ் இன் ப்ரைமரி இண்டெக்ஸ். ஓகே, ஸோ த டென்ஸ் இண்டெக்ஸ் கண்டெயின்ஸ் அண்ட் இண்டெக்ஸ் ரெக்கார்ட் ஃபார் எவ்ரி சர்ச் கீ வேல்யூ இந்த டேட்டா ஃபைல். ஓகே, ஸோ த நம்பர் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இந்த இண்டெக்ஸ் டேபிள் இஸ் சேம் ஆஸ் த நம்பர் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இந்த மெயின் டேபிள். ஓகே, ஸோ இண்டெக்ஸ் டேபிளில் இப்போ 10 இண்டெக்ஸிங் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இங்கேயும் 10 ரெக்கார்ட்ஸ் இங்கேயும் இருக்கும், தட் இஸ் டேட்டா பிளாக்ஸையும் 10 ரெக்கார்ட்ஸ் இருக்கும். ஓ, ஏன்னா நம்ம ஒவ்வொரு ரெக்கார்டுக்குள்ள இண்டெக்ஸிங்கும் நம்ம ஸ்டோர் பண்ணுறோம். ஓகே, இட் நீட்ஸ் மோர் ஸ்பேஸ் டு ஸ்டோர் இண்டெக்ஸ் ரெக்கார்ட் இட் செல்ஃப். ஸோ நம்ம எல்லா ரெக்கார்டுக்கான இண்டெக்ஸும் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுறதுனால இட் நீட்ஸ் மோர் ஸ்பேஸ் டு ஸ்டோர் இண்டெக்ஸ் ரெக்கார்ட் இட் செல்ஃப். ஓகே, இது ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் தான். இண்டெக்ஸிங் வந்து கம்ப்ளீட்டாக எல்லா ரெக்கார்டுக்கும் ஸ்டோர் பண்ணுறது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பேஸிங் தான். ஓகே, ஸோ லெட்ஸ் சீ. The index records have the search key and a pointer to the actual record on the disk. Okay, so namakku theriyum or indexing la enna irukum, search key irukum and also the address. Okay, pointing address to in which the actual record okay is found on the disk. Okay, actual record odaya enga irukumo adude address um indexing la irukum. Okay, let's see the example for dense index. Okay, idhula na enna pannirukken. ஓகே, ஒரு கீஸ் எடுத்திருக்கேன், தட் இஸ் இந்தியா, யூஎஸ்ஏ, ரஷ்யா அண்ட் ஆஸ்திரேலியா எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் ரெக்கார்டோட ஒரு கீ வேல்யூஸ், அட்ரிபியூட் வேல்யூஸ். ஓகே, இது வந்து தட் நத்திங் பட் த அட்ரஸ், இது வந்து சர்ச் கீ வேல்யூ. ஓகே, இது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அட்ரஸ். ஓகே, ஸோ அட்ரஸ் இட் ஹோல்ஸ் த அட்ரஸ் டு விச் த ஆக்சுவல் ரெக்கார்ட் இஸ் ஃபவுண்ட் ஆன் த டெஸ்க். ஓகே, ஸோ இந்தியாங்கிற இதுதான் என்னுடைய சர்ச் கீ. ஓகே, இந்த இந்தியாவோட கம்ப்ளீட் ரெக்கார்டோடைய அட்ரஸ் இதில் இருக்கும். இது டேட்டா பிளாக்ஸ். ஓகே, டேட்டா பிளாக்ஸ் இது நம்ம பார்த்தோம் அப்படின்னா இட்ஸ் நத்திங் பட் த இண்டெக்ஸிங். ஓகே, ஸோ இது வந்து இண்டெக்ஸிங்.
ஓகே இண்டெக்ஸ். ஸோ இதில் நம்ம பார்த்தோம் ஃபர்ஸ்ட் வந்து சர்ச் கீ இருக்கும், ரெண்டாவது பாயிண்டர் இருக்கும். அந்த பாயிண்டில் இருக்க அட்ரஸ் நம்ம எப்போ பார்த்தோம் அப்படின்னா அந்த கம்ப்ளீட் ரெக்கார்ட் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யூஎஸ்ஏ உடைய ரெக்கார்டோட டீடெயில்ஸ் எனக்கு வேணும்னா அந்த யூஎஸ்ஏ இண்டெக்ஸிங்கில் பார்த்தா அதோடைய அட்ரஸ் எப்போ பார்த்தோன்னா அந்த கம்ப்ளீட் ரெக்கார்ட் எனக்கு கிடைக்கும். அஸ் வெல் அஸ் ரஷ்யா அண்ட் ஆஸ்திரேலியா. இப்போ ஆஸ்திரேலியாவோட ரெக்கார்ட் நான் சர்ச் பண்ணேன்னா அதோட இடத்துல நம்ம பார்த்தோன்னா கம்ப்ளீட் ரெக்கார்ட் கிடைக்கும். ஸோ திஸ் இஸ் அபவுட் டென்ஸ் இண்டெக்ஸ். ஓகே, லெட்ஸ் சி வாட் இஸ் ஸ்பார்ஸ் இண்டெக்ஸ். In the data file, index record appears only for a few times. Okay, so நம்ம வந்து dense index ல என்ன பண்ணுவோம், எல்லா ரெக்கார்ட்ஸ்க்கும் நம்ம என்ன பண்ணுவோம், இண்டெக்ஸ் வேல்யூ கிரியேட் பண்ணியிருப்போம். பட் இன் ஸ்பார்ஸ் இண்டெக்ஸ், ஓகே, இண்டெக்ஸ் அப்பியர்ஸ் ஒன்லி ஃபார் அ ஃபியூ ரெக்கார்ட்ஸ். ஓகே, ஸோ எல்லா ரெக்கார்ட்ஸ்க்கும் நம்ம என்ன பண்ண மாட்டோம், இண்டெக்ஸிங் கிரியேட் பண்ண மாட்டோம். சில ஓகே ரேண்டமாக இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறதுக்கு மட்டும் நம்ம இண்டெக்ஸிங் கிரியேட் பண்ணுவோம் இன் ஸ்பார்ஸ் இண்டெக்ஸ். ஓகே, ஸோ இண்டெக்ஸ் ரெக்கார்ட்ஸ் ஆர் நாட் கிரியேட்டட் ஃபார் எவ்ரி சர்ச் கீ. ஸோ எல்லா ரெக்கார்ட்ஸ்க்கும் நம்ம என்ன பண்ண மாட்டோம், இண்டெக்ஸ் கீ கிரியேட் பண்ண மாட்டோம். இன்ஸ்டெட் ஆஃப் பாயிண்டிங் டு ஈச் ரெக்கார்ட் இந்த மெயின் டேபிள், த இண்டெக்ஸ் பாயிண்ட்ஸ் டு த ரெக்கார்ட்ஸ் இந்த மெயின் டேபிள் இன் அ கேப். ஓகே, ஒரு சர்டன் ரெக்கார்ட்ஸ்க்கு மட்டும்தான் என்ன பண்ணுவோம், இண்டெக்ஸ் கிரியேட் பண்ணுவோம் இன் ஸ்பார்ஸ். லெட்ஸ் சி த எக்ஸாம்பிள் ஃபார் ஸ்பார்ஸ் இண்டெக்ஸ். ஸோ ஸ்பார்ஸ் இண்டெக்ஸில் நம்ம என்ன பண்ணுவோம், ஓகே, இண்டெக்ஸ் ரெக்கார்ட் அப்பியர்ஸ் ஒன்லி ஃபார் அ ஃபியூ டைம்ஸ். ஃபார் ஃபியூ ரெக்கார்ட்ஸ்க்கு தான் நம்ம இண்டெக்ஸ் கிரியேட் பண்ணுவோம். அண்ட் இண்டெக்ஸ் ரெக்கார்ட் ஆர் நாட் கிரியேட்டட் ஃபார் எவ்ரி சர்ச் கீ. டென்ஸ் கீயில் தான் நான் டென்ஸ் இண்டெக்ஸில் தான் நான் என்ன பண்ணுவோம், தட் இஸ் இண்டெக்ஸ் ரெக்கார்ட்ஸ் ஆர் கிரியேட்டட் ஃபார் எவ்ரி சர்ச் கீ. பட் இன் ஸ்பார்ஸ் இண்டெக்ஸ், இண்டெக்ஸ் ரெக்கார்ட்ஸ் ஆர் நாட் கிரியேட்டட் ஃபார் எவ்ரி சர்ச் இண்டெக்ஸ், பட் த இண்டெக்ஸ் ரெக்கார்ட்ஸ் அப்பியர்ஸ் ஒன்லி ஃபார் அ ஃபியூ ரெக்கார்ட்ஸ். ஓகே, இப்போ கன்சிடர் டேட்டா பிளாக்ஸ். டேட்டா பிளாக்ஸ் அண்ட் ரெக்கார்ட் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு இசி டிபார்ட்மெண்ட், சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட், மெக் டிபார்ட்மெண்ட், ஸ்டூடெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்க்கு மட்டும் ஒரு இண்டெக்ஸ், அண்ட் தென் இசி கம்ப்ளீட்டாக எல்லா ரெக்கார்ட்ஸ்க்கும் நான் என்ன பண்ணல, இண்டெக்ஸ் கிரியேட் பண்ணல. சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்க்கு ஒரு இண்டெக்ஸ், அண்ட் தென் இசி டிபார்ட்மெண்ட்க்கு ஒரு இண்டெக்ஸ், தென் மெக் டிபார்ட்மெண்ட்க்கு ஒரு இண்டெக்ஸ். ஓகே, அது மட்டும் தான் நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இண்டெக்ஸ் ரெக்கார்ட்ஸ் அப்பியர்ஸ் ஒன்லி ஃபார் அ ஃபியூ ரெக்கார்ட்ஸ், நாட் கிரியேட்டட் ஃபார் எவ்ரி சர்ச் கீ. எல்லா ரெக்கார்ட்ஸ்க்கும் நான் என்ன பண்ணல, இண்டெக்ஸ் கிரியேட் பண்ணல. ஓகே, ஸோ இது இண்டெக்ஸில் சிஎஸ்சியில் அதோடைய அட்ரஸ் மட்டும் இருக்குது. ஸோ அது ஃபஸ்ட் ரெக்கார்ட்ஸ் இருக்கும். ஓகே, ஃபஸ்ட் ரெக்கார்ட் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கும். இப்போ அதில் எனக்கு ஃபர்தர் ரெக்கார்ட்ஸ் நான் சர்ச் பண்ணோன்னா கீழே நார்மலாக சீக்வன்ஸல் சர்ச்சில் நம்ம வந்து சர்ச் பண்ண வேண்டியிருக்கும். ஓகே, அஸ் வெல் அஸ் இப்போ இசிக்குள்ளே ஃபஸ்ட் ரெக்கார்டுக்கு மட்டும் நான் என்ன பண்ணுறேன், அட்ரஸ் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபைவ் ரெக்கார்ட்ஸ்க்கு அப்புறம் திருப்பி நான் இசியில் இன்னொரு ரெக்கார்ட் கூட நான் என்ன பண்ணிக்கலாம், இண்டெக்ஸ் வச்சுக்கலாம். ஓகே, எஸ் பர்ஸ் இண்டெக்ஸில் என்ன, இண்டெக்ஸ் ரெக்கார்ட்ஸ் ஆர் நாட் கிரியேட்டட் ஃபார் எவ்ரி சர்ச் கீ. Certain இதுக்கு மட்டும் இண்டெக்ஸ் கிரியேட் பண்ணுறது தான் என்னது, ஸ்பர்ஸ் இண்டெக்ஸ். ஸோ திஸ் இஸ் த எக்ஸாம்பிள் ஃபார் ஸ்பர்ஸ் இண்டெக்ஸ். ஓகே, லெட் சி த நெக்ஸ்ட். ஓகே, நெக்ஸ்ட் இண்டெக்ஸிங் தட் இஸ் கிளஸ்டரிங் இண்டெக்ஸ். ஓகே, ஸோ கிளஸ்டரிங் இண்டெக்ஸில் எப்படி கிரியேட் பண்ணுவோன்னு பார்ப்போம். த ரெக்கார்ட்ஸ் விச் ஹாவ் சிமிலர் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆர் குரூப்ட் அண்ட் இண்டெக்ஸஸ் ஆர் கிரியேட்டட் ஃபார் திஸ் குரூப். ஓகே, ஸோ சிமிலர் குரூப் ஆஃப் ரெக்கார்ட்ஸை நான் குரூப் பண்ணி அதுக்கு இண்டெக்ஸ் நான் கிரியேட் பண்ணுறது என்ன அப்படின்னா கிளஸ்டரிங் இண்டெக்ஸ். ஓகே, ஸோ த ரெக்கார்ட்ஸ் விச் ஹாவ் சிமிலர் பிஹேவியர்ஸ் வில் பி குரூப் டுகெதர் அண்ட் த இண்டெக்ஸ் இஸ் கிரியேட்டட் ஃபார் தட் பர்டிகுலர் குரூப், ஃபார் தட் பர்டிகுலர் சிமிலர் குரூப்ஸ். ஓகேவா, ஸோ த ரெக்கார்ட்ஸ் விச் ஹாவ் சிமிலர் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆர் குரூப்ட் அண்ட் இண்டெக்ஸஸ் ஆர் கிரியேட்டட் ஃபார் திஸ் குரூப். ஓகேவா, ஒரு குரூப், ஒரு சர்டன் குரூப் ஆஃப் ரெக்கார்ட்ஸ், சிமிலர் ரெக்கார்ட்ஸை நான் குரூப் பண்ணி, ஓகே, ஒரு பத்து ரெக்கார்டு சிமிலராக நான் குரூப் பண்ணியிருக்கேன்னா அந்த பத்துக்கு மட்டும் ஒரே ஒரு இண்டெக்ஸும் கிரியேட் பண்ணுறது என்ன அப்படின்னா கிளஸ்டரிங் இண்டெக்ஸ். ஓகே, ஸோ டு ஐடென்டிஃபை த ரெக்கார்ட் ஃபாஸ்டர், group two or more columns to get a unique value and create index out of them. This method is called as clustering index. So, unique இருக்கிற records group பண்ணி அதுக்கு ஒரே ஒரு index create பண்ணுறது. Okay, similar or unique இருக்கிற records group பண்ணி ஓகே இண்டெக்ஸிங் கிரியேட் பண்ணுறது என்ன அப்படின்னா கிளஸ்டரிங் இண்டெக்ஸ். ஓகே, ஸோ த ரெக்கார்ட்ஸ் விச் கா சிமிலர் பிஹேவியர்ஸ் வில் பி குரூப் டுகெதர் அண்ட் த இண்டெக்ஸ் கிரியேட்டட் ஃபார் தோஸ் குரூப்ஸ். ஓகேவா, ஸோ தட் கைண்ட் ஆஃப் இண்டெக்ஸிங் இஸ் கால்ட் அஸ் கிளஸ்டரிங் இண்டெக்ஸ். ஓகே, லெட்ஸ் சீ த எக்ஸாம்பிள் ஃபார் கிளஸ்டரிங் இண்டெக்ஸ். ஹியர் ஐ ஹாவ் அ ரெக்கார்ட். ஓகே, ரெக்கார்ட் ஒன், ரெக்கார்ட் டூ, ரெக்கார்ட் த்ரீ அண்ட் ரெக்கார்ட் ஃபோர், ரெக்கார்ட் ஃபைவ். ஓகே, ஸோ சிமிலர் ரெக்கார்ட்ஸ் ஆர் குரூப் டுகெதர் அண்ட் இண்டெக்ஸ் இஸ் கிரியேட்டட் ஃபார் தட் for these group. Okay, இப்போ வந்து டிபார்ட்மெண்ட் ஐடி ஒன். ஸோ டிபார்ட்மெண்ட் ஐடி ஒன்னை நான் ஒரு குரூப்பாக நான் குரூப் பண்ணியிருக்கேன். டிபார்ட்மெண்ட் ஐடி டூவை அனதர் ஒன் குரூப். ஓகே, டிபார்ட்மெண்ட் ஐடி த்ரீயே ஒரு அனதர் ஒன் குரூப். டிபார்ட்மெண்ட் ஐடி ஃபோரை அது அனதர் ஒரு குரூப். டிபார்ட்மெண்ட் ஐடி ஃபைவ் ஓகே ஃபிஃப்த் குரூப்பாக நான் குரூப் பண்ணியிருக்கேன். ஓகே, டிபார்ட்மெண்ட் ஐடிக்கான அட்ரஸ் இங்கே இருக்கும். திஸ் இஸ் நத்திங் பட் த இண்டெக்ஸ். ஓகே, திஸ் இஸ் நத்திங் பட் த இண்டெக்ஸ். ஓகே, ஸோ இது என்னது, டேட்டா பிளாக்ஸ். டேட்டா பிளாக்ஸில் ஒவ்வொரு
சிமிலர் ரெக்கார்ட்ஸ் என்ன பண்ணியிருக்கேன், குரூப் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, ஸோ அந்த சிமிலர் குரூப் பண்ணியிருக்கிற ஃபஸ்ட் ரெக்கார்டோட அட்ரஸ் மட்டும் இங்கே இருக்கும். எனக்கு ஃபஸ்ட்டு அட்ரஸ் கிடச்சிட்டு அதில் போய் நான் பார்த்தேன்னா எனக்கு ரிமைனிங் உள்ள ரெக்கார்ட்ஸும் என்ன பண்ணிக்கலாம், ரிட்ரீவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ டிபார்ட்மெண்ட் ஐடி டூனா டிபார்ட்மெண்ட் ஐடி டூவோட ஃபஸ்ட் அட்ரஸ் இண்டெக்ஸிங்கில் இருக்கும். நான் அங்கே போய் பார்த்தேன்னா ரிமைனிங் அட்ரஸ் ஏதாவது நான் தேவைப்படுறத நான் ரிட்ரீவ் பண்ணிக்கலாம் இல்லை ஃபெச் பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி தேர்ட் அண்ட் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த். ஓகே, ஸோ ஒரு குரூப் சிமிலராக குரூப் பண்ணிவிட்டு அதோடைய ஃபர்ஸ்ட் அட்ரஸ் மட்டும் நான் வந்து இண்டெக்ஸிங்கில் வச்சுருப்பேன். ஸோ திஸ் மெத்தட் இஸ் கால்ட் அஸ் கிளஸ்டரிங் இண்டெக்ஸ். ஓகே, ஸோ திஸ் மெத்தட் இஸ் கால்ட் அஸ் கிளஸ்டரிங் இண்டெக்ஸ். ஸோ திஸ் இஸ் எக்ஸாம்பிள் ஃபார் கிளஸ்டரிங் மெத்தட். ஓகே, கிளஸ்டரிங் இண்டெக்ஸ். ஸோ கிளஸ்டரிங் இண்டெக்ஸ் என்ன பண்ணுவோம், சிமிலர் குரூப் ஆஃப் ரெக்கார்ட்ஸை நான் என்ன பண்ணிட்டேன், குரூப் பண்ணிவிட்டேன். ஓகே, அதில் இருக்கிற ஒரே ஒரு ரெக்கார்டுக்கு மட்டும் நான் அட்ரஸ் வந்து இண்டெக்ஸிங்கில் கொடுத்தேன் அப்படின்னா தட் மெத்தட் இஸ் கால்ட் அஸ் கிளஸ்டரிங் இண்டெக்ஸ். ஓகே, லெட் சி த நெக்ஸ்ட் இண்டெக்ஸிங், தட் இஸ் செகண்டரி இண்டெக்ஸ். ஓகே, செகண்டரி இண்டெக்ஸ், லெட் சி த டெஃபினிஷன் ஆஃப் செகண்டரி இண்டெக்ஸ். The huge range for the columns is selected initially so that the mapping size of the first level becomes small. Okay, so then each range is further divided into smaller ranges. Okay, so first level, second level indexing சொல்லி okay நிறைய இண்டெக்ஸிங் நம்ம டிவைட் பண்ணி வச்சுருப்போம். ஓகே, ப்ரைமரி இண்டெக்ஸ், செகண்டரி இண்டெக்ஸ்ன்னு சொல்லி. ஓகே, ஸோ தட் டைப் ஆஃப் இண்டெக்ஸிங் இஸ் செகண்டரி இண்டெக்ஸ். எக்ஸாம்பிள் பார்க்கும் போது புரியும். Okay, so the mapping of the first level is stored in the primary memory so that the address fetch is faster. So, okay, so first level of indexing, நம்ம என்ன சொல்வோம்னா primary memory னு சொல்வோம். Okay, the mapping of the second level and actual data are stored in the secondary memory, that is hard disk. Okay, so second level of indexing நம்ம என்னன்னு சொல்வோம் அப்படின்னா secondary index னு சொல்வோம். ஓகேவா, ஸோ ஒரு பர்டிகுலர் இண்டெக்ஸிங்கை நம்ம டூ டிஃப்ரெண்ட் ரேஞ்சஸாக, தட் இஸ் ஃபர்ஸ்ட் லெவல், செகண்ட் லெவல், இந்த மாதிரி டூ லெவல்ஸை டிவைட் பண்ணி பண்ணுறது என்ன அப்படின்னா செகண்டரி இண்டெக்ஸிங். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் இண்டெக்ஸிங் அந்த டேட்டாஸ் வில் பி ஸ்டோர்ட் இன் ப்ரைமரி மெமரி, அண்ட் தென் இந்த செகண்ட் லெவல் அண்ட் ஆக்சுவல் டேட்டா பிளாக்ஸ், டேட்டா ரெக்கார்ட்ஸ் ஆர் வில் பி ஸ்டோர்ட் இன் த டேட்டா பிளாக்ஸ், தட் இஸ் செகண்டரி மெமரி. ஓகேவா, ஹார்ட் டிஸ்க். ஓகே, லெட்ஸ் சீ த எக்ஸாம்பிள் ஃபார் செகண்டரி மெமரி, செகண்டரி இண்டெக்ஸிங். Okay, so first one, நான் சொன்ன மாதிரி first primary level, this one is secondary level index and hard disk as well as the actual blocks. ஓகேவா, ஸோ இதுதான் வந்து இண்டெக்ஸிங். ஓகே, நம்ம இதுவரைக்கும் பார்த்ததுன்னா ஒரே ஒரு இண்டெக்ஸிங் தான் நம்ம கொடுத்து பார்த்துருக்கோம். ஓகே, ஒரே ஒரு சிங்கிள் இண்டெக்ஸிங் மட்டும் தான் கொடுத்து பார்த்துருக்கோம். பட் செகண்டரி இண்டெக்ஸில் என்ன அப்படின்னா டபுள் இண்டெக்ஸ், தட் இஸ் டூ லெவல் ஆஃப் இண்டெக்ஸிங்கும் வரும். ஓகேவா, ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து நிறைய 1000 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்குது. ஓகே, 1000 ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு 100க்கு வந்து தட் இஸ் ப்ரைமரி லெவல் ஆஃப் இண்டெக்ஸிங்கில் 100க்கான அட்ரஸ் கொடுக்குறேன், தென் 200க்கான ஸ்டார்டிங் அட்ரஸ் கொடுக்குறேன், 300க்கான ஸ்டார்டிங் அட்ரஸ் கொடுத்துருக்கேன். ஓகே, ப்ரைமரி லெவல் இண்டெக்ஸில். செகண்டரி லெவல் இண்டெக்ஸில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா 10 ஸ்டூடெண்ட்ஸ்க்கான இண்டெக்ஸிங் கொடுத்துருக்கேன், தட் இஸ் 100க்கு உள்ள ஸ்டார்டிங் அட்ரஸ் அண்ட் தென் 110க்குள்ள அட்ரஸ், தென் 120க்குள்ள அட்ரஸ். ஓகே, ஃபாலோட் பை இப்போ 200 அப்படின்னா 200, 210, 220. இப்போ 100க்கான அட்ரஸிங்கில் நான் போய் பார்த்தேன் அப்படின்னா ஐ கெட் த வேல்யூஸ், தட் இஸ் ரெக்கார்ட்ஸ் ஃப்ரம் தட் இஸ் 100 to 110க்கு நம்ம பார்த்தோம்னா அகெயின் அதுக்கு தனி அட்ரஸிங். ஓகேவா, இதுலேயும் நான் சர்டெயின் ரெக்கார்ட்ஸ்க்கு மட்டும் தான் அட்ரஸிங் கொடுத்துருக்கேன். பட் என்ன பண்ணுறேன், ஒரு ப்ரைமரி லெவல் செகண்டரி லெவலாக நான் டிவைட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ப்ரைமரி லெவல் ஆஃப் இண்டெக்ஸிங்கில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 100 அதுக்கான ஸ்டார்டிங் அட்ரஸ். ஃபர்தராக நம்ம செகண்டரி லெவலில் பார்த்தோம் அப்படின்னா 100, 110, 120. இப்போ நான் வந்து இதில் நான் ப்ரைமரி லெவல் ஆஃப் இண்டெக்ஸிங்கில் பார்த்தேன் அப்படின்னா 200க்கான ஸ்டார்டிங் அட்ரஸ் தான் இருக்குது. ஓகே, அப்போ 200க்கான ஸ்டார்டிங் அட்ரஸ் தான் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் இண்டெக்ஸிங்கில் இருக்கும். அப்போ டில் 100 to 200 வரைக்கும் என்ன பண்ணியிருப்பேன், தட் இஸ் 100, 110, 120, up to 150, 160, 170, 180, 190 வரைக்கான தட் இஸ் ஸ்டார்டிங் அட்ரஸ் மட்டும் நான் என்ன பண்ணியிருக்கேன், செகண்டரி லெவலில் கொடுத்துருக்கேன். இப்போ ஃபர்தர் மோர் டேட்டா பிளாக்ஸ், இதுதான் ஆக்சுவலி நம்மளோட டேட்டா பிளாக்ஸ். ஓகேவா, டேட்டா பிளாக்ஸ், இந்த கம்ப்ளீட் ரெக்கார்ட் ஸ்டோர் பண்ணியிருப்போம் இல்லையா செகண்டரி மெமரியில், அதோட டேட்டா பிளாக்ஸ். இது ரெண்டும் என்ன அப்படின்னா இண்டெக்ஸிங். ஓகேவா, இண்டெக்ஸிங்கில் என்ன இருக்கும், அந்த சர்ச் கீ வேல்யூ ஆஸ் வெல் அஸ் அதோடைய அட்ரஸ், எந்த அந்த பர்டிகுலர் ரெக்கார்ட் வந்து டேட்டா பிளாக்ல எந்த பொசிஷனில் இருக்குது, எந்த லொக்கேஷனில் இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம இண்டெக்ஸிங் வச்சுருக்கோம். ஓகே, இப்போ வந்து 100 ஸ்டார்டிங் அட்ரஸ் இருக்கும், அங்கே நம்ம போய் பார்த்தோம்னா 100-110 வரை இருக்கும். ஓகே, 110 அடுத்தது பார்த்தோன்னா அதோடைய ஸ்டார்டிங் அட்ரஸ் இருக்கும். ஓகே, ஸோ 110-120 வரை இருக்கும், 120க்கு வந்து இங்கே இருக்கும். ஓகே, தட் இஸ் ஸ்டார்டிங் அட்ரஸ், ஸோ 120-130. இதே மாதிரி ஓகே அப் டு 200 வர. இப்போ 200க்கான ஸ்டார்டிங் அட்ரஸ் இங்கே இருக்குது ப்ரைமரி இண்டெக்ஸில், இங்கே பார்த்தோன்னா 200 to 200 இருக்கும், அண்ட் தென் 210க்கான ஸ்டார்டிங் அட்ரஸ், 220க்கான ஸ்டார்டிங் அட்ரஸ். ஃபர்தராக நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா
200 200 210 வரைக்கும் உள்ள ரெக்கார்ட்ஸ் இருக்கும் ஓகே அண்ட் தென் 210 பார்த்தோம் அப்படின்னா அடுத்தது ஃபர்தர் ஓகே ஸோ இதே மாதிரி நம்ம டிவைட் பண்ணி சர்டன் ரெக்கார்ட்ஸுக்கு மட்டும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இண்டெக்ஸிங் ப்ரொவைட் பண்ணியிருப்போம் ஓகே ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் நம்மளுக்கு எக்ஸிக்யூட் ஆகும் பிகாஸ் ப்ரைமரி லெவல் ஆஃப் இண்டெக்ஸிங் வந்து ஆக்சுவலி எங்கே இருக்கும் அப்படின்னா ரேமில் இருக்கும் ரேம்னா என்ன ரொம்ப செகண்டரி மெமரியோட ஃபாஸ்ட்டாக எக்ஸிக்யூட் ஆகும் ஸோ இன்னும் நம்ம வந்து பர்டிகுலர் ரெக்கார்டை ஃபெச் பண்ணுறது வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக இருக்கும் இன் செகண்டரி இண்டெக்ஸ் ஓகே ஸோ இந்த மாதிரி ப்ரைமரி லெவல் இண்டெக்ஸிங் செகண்டரி லெவல் இண்டெக்ஸிங் டூ டிஃப்ரெண்ட் லெவல்ஸை டிவைட் பண்ணி நம்ம இண்டெக்ஸிங் ப்ரொவைட் பண்ணுறது என்ன செகண்டரி லெவல் இண்டெக்ஸிங் ஓகேவா புரியுதா ஸோ அதே மாதிரி 100 110 200 அதோடைய ஸ்டார்டிங் அட்ரஸ் 200 210 220 அப் டு 300 வரையில் உள்ள ஸ்டார்டிங் அட்ரஸ் 300 அப் டு எது வரைக்கும் அந்த 300 முடியுது அதுக்கான ஸ்டார்டிங் அட்ரஸ் ஓகே இங்கே என்ன பண்ணுது டேட்டா பிளாக் ஓகே ஸோ டேட்டா பிளாக்ல கம்ப்ளீட் ரெக்கார்ட் டீடைல்ஸ் இருக்கும் ஓகே ஸோ these two level of indexing da enadhu that is one is primary level index and another one is secondary level index primary level index enga irukum primary memory la irukum that is ram la irukum secondary level index hard disk la da irukum okay va so yeah nama primary level of indexing la store pandrom innu fetching faster irukum primary memory last secondary memory compare panumbodhu fast execute pannum namakku execute panni pandrathu faster irukum okay so this is all about different types of indexing